கைக்கும் மருந்து என் சுவையின் காட்டுமாறு என வினைக்கும் வைக்கும் கரும் கடன் ஆகி மண் ஆண்டு புடை நரகம் துய்க்கும் நரும் துயர் கடைவான் ஆராய்வின் துணை துணையடிக்க கேட்கும் மருந்து அவர் என்று அறியாமை ஒருத்தேனே பாதி உமை உருவான பரமேட்டி எனக்கு எம்மை ஊதியமும் பரகரியும் உறுதி வர விளைவிக்கும் நீதியினான் மந்திரியா நின்னருளை அவதரித்த வேதியரை அறியாதை விருத்து நான் பொறுத்தேனே மாயா விருத்தியில் நான் மாழாந்து மாதவரை ஆயாது விருத்தேன் அருநரகத்து ஆழ்ந்து நான் உயவள் என்று அணையார் மெய்மையலா தேற்றியவன் தாயானாய் தன்னலே தென் தமியேன் செய் கைமாறே நின்னை உணர்ந்தவர் வேண்டனது வேள்வி செய்து ஊட்டும் பின் அமுதில் கழி சுவைத்தோர் இவள் விடும் விட்டு எவ்வுயிருக்கும் மன்னவனே செந்துவர் வாய் மலர்ந்து அமுது செய்தனைகாள் அன்னை கிளா உனக்கு இவள் ஓர் அன்னையாய் வந்தாளோ அன்று சிறு தொண்டரிடம் பிள்ளை கரியமுதம் மென்று சுவை அறிந்தறிந்த வேடம் கிட்ட முன்போர் நரை நிறையா ஆட்டி இடுவிட்டு நயந்து அருந்தி என்றும் அடியாருக்கு இடிவந்தாயம் தாயே நதியாகும் பரியாக்கி நடத்தியும் அம்பரம் அன்று தரியாயான் தருத்து இடை திருமுடிமே தரித்து மறைக்கு அறியாய் நீ என் பாசம் அறுக்க வரும் திருமேனி தெரியாதே பரியாசை திளைத்தீருமாந்திருந்தேனே வின் சுமக்கும் உள்ளாய் விலங்காய் சுழன்று விண்மணம் உன் சுமக்கும் சூழ்ச்சி வடிவுடைய புத்தேரு பன் சுமக்கும் மல்லரா மல்லராய் வந்திலரே வந்து கால் பன் சுமக்கும் சொல்லின் பங்கன் பாதமுடி காண்பாரே என்று பல முறையாலே குதித்து அடைந்தோருக்கு அன்பர் இவர் இவரை தேரில் நன்று மிக பரபோகம் வீடு கரல் எழுதி என்று நகைத்தார் வேதன் அன்று திருப்பணி பூசை பிறவும் அணிவளம் பெருகி அழகார் வெள்ளி மண்ணுடையான் அடைக்கு அன்பு இருக்கும் அன்பும் சுரந்து ஒளி வாழும் நாளில் முன்பு பெரும் துறையாருக்கும் அடியாருக்கும் அறம் தெரிந்த முறையால் ஈட்டம் தன்பொருள் போய் உடன் உளவாய் தலைத்து மறு பயனை போல் தலை உவாவின் நண்பனே கான் அதிகண்ட ஒரி என பல செல்வம் ஆளும் போங்க என்புருவான் சகநாதன் எனும் பெற்று இன்பத்துள் இன்பத்து ஆழ்ந்தாள் ஆழ்ந்தான் அம்மகனை முடிசூட்டி அரசாகி வாதவூர் அமைச்சர் சார்பன் மெய்மை நெறிவிடக்கி இருவினை ஒப்பில் அரண் கருணை விளைந்த நோக்கான் உம்மை மலர் தொடர் நீந்தி சிவானந்த கடல் படிந்து முன்பன் மூர்த்தி செம்மலர்த்தாள் நிழல் அடைந்தான் திரள் ஹரிபர்தனன் எனும் தென்பார் வேந்தன் பொழுதியால் விடுவிக்கப்பட்ட வாதவோர் முடிகள் தொம்மை பழுது இலா பாடம் கொள்வார் பதிவளமணிந்து போந்து பொழுது உணர் முறையோர் வேண்டி புகை அண்ட முடிகீண்டு ஊண்டி எழுவர எழுவடவரை போல் தோன்றும் எழுத்தில்லை பொழுது சேர்ந்தார் வீதி தோறும் விழுந்து இறைஞ்சி ஆலயத்து எய்தி ஈமை ஆன கோதி அறிவு ஆனந்த சுடர்வு ஆம் சுரகங்கை தோன்றுமேனை பாதி பகிர்ந்தவள் காண பரானந்த தனி கூத்து பயிரானட்டும் ஆதி அருளாகிய அம்பலம் கண்டு காந்தம் நேர் அயம்போல் சார்ந்தார் அன்று குறுந்து அடியில் வைத்து ஆண்ட கோலமே அருள் ஆனந்த மன்று இடத்து இது தோன்றி வாயன்பால் இனமூரல் மணிவாய் தோன்றி நின்ற தனி பெரும் கூத்த நிலை கண்டார் அஞ்சலித்தார் இடவை அன்பிட்டார் ஒன்று ஹரிய புலன் கரண வழியே நீந்திமை அன்பின் பூர்வமானார் வண்டுபோல் புண்டரிக மலரில் விளையே சிவனந்த முதுவை வாரி குண்டு வாசகம் பாடி ஆடி கடல் வெண்ணெய் என விருகும் தொண்டர் பெண் துளாவிய குருவி மன்று உடையான் திருவாக்கான் மிகுந்தநேயம் கொண்டு போய் புனர்சியில் தவர் வாழ் தபோவளத்தை குறுகி அங்கன் குறி குணங்கள் கடந்த தனி கூத்தன் குரு எழுத்து ஐந்தன் கொடுவால் வச்சு பூச்சி பொறிய கரண காடு எறிந்து வீசி மனம் புடம் திருத்தி புரிதம் செய்து நிறை சிவமா விதைத்து பசு போதம் களைந்து அருணன் நீர் கால்பாய அறிவுருவாய் உடைந்த தனிப்பார் ஆனந்த அமுது அருந்தாது அருந்திருந்தார் மாநிறையும் குயவரியும் வந்து ஒருங்கு நின்று அறிஞ்சா மயங்கு ஆடத்து காநிறைக கன்று என இறங்கி மோந்து நக்க ஆனந்த அருள் கண்ணீரை காநிறை புள்ளினம் பருக கருணை நெடும் கடல் இருக்கும் காட்சி போல பாலிர வெண்ணீட்டு அன்பர் அசைவின்றி சிவயோகம் பயிலும் நாளின் புத்த சில இடங்கையினம் போந்த மூவாயிர மெய் போத வேத வித்த அரோடு நாள் வரை அறுத்து சூழ் ஒட்டி விவாதம் செய்வார் இத்தகைய நாள் எரிஞ்சா இவரை வேறும் எனும் எண்ணம் கொண்ட சித்தம் உடையவராக அவர் கனவில்